ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஒன் டே ட்ரிப்பாக தலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ் போயிருந்தோம். அந்த டீட்டெயில்ஸ் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ் சிட்டூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பதி, ஆந்திராவில் லொக்கேட் ஆகிருக்கு. இது சென்னை அண்ணாநகர்லேருந்து கிளம்புனீங்கன்னா நீங்கள் டோட்டலாக அது 189 கிலோமீட்டர்ஸ் வருது. அப்ராக்சிமேட்டாக 4.5 ஹவர்ஸ் ஆகும். ஸோ இந்த இடத்துல மவுண்டன் அண்ட் சன்ரைஸ் வியூலாம் நல்லா இருந்ததுனால நாங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஓவராலாக அந்த வில்லேஜ் வியூலாம் நாங்கள் ரசித்து தென் எங்களுடைய ட்ரிப் அகெயின் ஸ்டார்ட் பண்ணோம். தென் நல்லா பசி இருந்தது. அங்கே போகிற வழியில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வடையை டேஸ்ட் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போகிற வழியில் கும்பகோணம் டிகிரி காஃபி ஷாப் பார்த்தோம். ஸோ அங்கே நிறுத்திட்டு நம்ம ஸ்லோ மோஷன் நம்ம ஃப்ரெண்டு காஃபி சாப்பிட்டுட்ருக்காரு. ஸோ அது முடிச்சுட்டு அகெயின் வி ஸ்டார்டட். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தலக்கோனா 23 கிலோமீட்டர்ஸ்னு போட்டிருக்கிற இடம். அங்கே ஒரு ரெண்டு செக் போஸ்ட் இருந்ததுங்க. ஒரு இடத்துல போலீஸ் செக் பண்ணிவிட்டு எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணாங்க. இந்த இடத்துல செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் இருக்கும். ஸோ காருக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. மற்ற என்ட்ரி ஃபீஸ் டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பட் வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் நிறைய குரங்கு இருந்ததுனால ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் கார்லேயே வச்சுருந்தோம். ஸோ ஹேவ் டு பி காஷியஸ். நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த இடத்துல அங்கேருந்து கிளம்பிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரோடு ரெண்டாக உங்களுக்கு வி ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா ஒரு டெம்பிள் இருக்கும். ஸோ ரைட் சைடில் தான் நீங்கள் ஃபால்ஸ் போகணும். அந்த போர்டு மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ இங்கேருந்து போகிற வழியில் நாங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த டீட்டெயில்ஸ் நீங்களே கேட்கலாம். ரசம், மோர், சட்னி, கறி, ரைஸ், அப்பளம் எல்லாம் இருக்கும். ஃபுல் சாப்பாடு 80 ருபீஸ், பிளேட் சாப்பாடு 70 ருபீஸ். நான்வெஜ் வேணும்னா பாய்லர் கறி இருக்கும். கிலோ வந்து 450. குக்கிங்తో சேர்த்து ஃப்ரை என்ன சரி, கிரேவி என்ன சரி. உனக்கு லைட் கிரேவி வேணும்னா பண்ணி கொடுப்பாங்க. 7 சாப்பாடு, 1 கிலோ கறி 1010 ருபீஸ் ஆகுது. அதில் 500 ரூபா கொடுத்தாச்சு. இங்கே 510 ரூபா கொடுக்கணும். ரொம்ப சாப்பிட்டு காசு கொடுங்க. அது ஓகேண்ணா. நீங்கள் நாட்டுக்கறி பற்றி சொல்லுங்கள். என்னது நாட்டுக்கோழி வந்து கிலோ வந்து 650 குக்கிங்తో சேர்த்து. 1 கிலோனா 700 கிராம் கறி வருது. நாட்டுக்கோழி பாய்லர் வேணும்னா கிலோ கறி வருது. நீ வரும்போது 1 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா 100 ரூபாய்க்கே செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா இங்கே இருக்காது. காட்டு ஆட்டோ டிராவல் கரிச்சு எக்ஸ்ட்ரா ஆகுது. அதுக்கு தான் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். சரி, ஓகே. இருக்கிறது அது தலக்கோனா. சரி, ஓகே, தேங்க்ஸ். ஸோ ஃபுட் ஆர்டர் செஞ்சு அங்கே அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு வி ரீச் த பார்க்கிங் ஸ்பேஸ். பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய கார்ஸ் இருக்குது. நல்லாவே க்ரௌட் இருந்தது. நாங்கள் போனது சாட்டர்டேன்றதுனால நல்ல க்ரௌட் இருந்தது. ஸோ இங்கேயும் ஒரு பேக் செக்கிங்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சின்ன ஒரு பாண்ட் மாதிரி ஒரு செட்டப் இருந்தது. இந்த நல்ல கிளைமேட்டும் அந்த தண்ணியும் நல்லா சில்லுன்னு இருந்தது. கிறிஸ்டல் கிளியராக தண்ணி இருக்கிறதுனால பொன்னியின் செல்வன் படத்தில் வர மாதிரி எங்களுக்கு பொன்னி நதி சாங் தான் இங்கே ஞாபகம் வந்தது. இது முடிச்சுட்டு நீங்கள் அந்த லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி அங்கே ஒரு வாக்கிங் ஸ்பேஸ் இருக்குது. அந்த வாக்கிங் ஸ்பேஸில் ஒரு சின்ன ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். ஓவராலாக ஒரு 25 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் நடந்து போகலாம். நடந்து போகும்போது ரைட் சைடில் டு பி லிட்டில் காஷியஸ். அங்கே அவ்வளோவா சேஃப்டி மெஷர்ஸ் இல்லை. பட் கிட்ஸ் இருந்தாங்கன்னா வில் பி காஷியஸ். ஃபைனலி இங்கே பார்க்குற மாதிரி நீங்கள் வாட்டர் ஃபால்ஸோடைய கிளிம்ஸை தான் நீங்கள் பார்த்தீங்க. தென் நாங்கள் ரீச் ஆகிட்டோம் வாட்டர் ஃபால்ஸ். பார்க்குறீங்களா நிறைய க்ரௌட் இருந்தது. ஸோ நாங்கள் பேக்ஸ் எல்லாம் இடத்துல வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நல்ல ஒரு குளியலை போட்டோம். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபோல்டாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரவுண்டில் பார்த்திங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருக்கும். தென் ஒரு ஃபஸ்ட்டு செட்டப் மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் எனக்கு செகண்ட் லெவல் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அந்த கிரவுண்டில் போல் அந்த செகண்ட் லெவலில் போல் ஃபஸ்ட் லெவலில் தான் நாங்கள் குளித்தோம். ஸோ நல்ல பாறைங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருந்தது. பட் நீங்கள் கேர்ஃபுல்லாக போயிட்டு குளிக்கலாம். இதுதான் அந்த கிரவுண்டில் இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்க இல்லையா. ஸோ அது வந்து ஒரு 6 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் போங்க. இந்த மேலே அந்த ஃபஸ்ட்டு லெவலில் இருக்குது பார்த்திங்களா, அங்கே தான் நாங்கள் குளித்தோம். நல்லா ஒரு ஆட்டம் போட்டுட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோங்க. தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் ரிட்டர்ன் வரும்போது அந்த ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா. ஸோ இந்த ஒரு எலிஃபெண்ட் ஆர்ச்சில் தான் வந்து ஒரு ரெசார்ட் இருக்குது. அந்த ரெசார்ட்ஸில் தான் நீங்கள் அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ண ஃபுட்டை நீங்கள் போயிட்டு சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா vanadarshini.com டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் காட்டேஜஸ் வேணால் புக் பண்ணிக்கலாம். லஞ்ச் சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல நிறையவே ஃபோட்டோகிராஃபிஸ்லாம் எடுத்திருந்தோம். ஓவரால் இந்த ரெசார்ட்டே நல்ல ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்ஃபியர் எஃபெக்டில் இருந்தது. ஆந்திரா கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதோட எங்களோட ட்ரிப் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கேருந்து சென்னை கிளம்பியாச்சு. எங்களுடைய ஒன் டே தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.